வெல்கம் டு ரெசிபீஸ் இன் மை வே. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் மணக்க ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஹோட்டல் சுவையோட அதே சமயம் ஹெல்த்தியாகவும் நான்வெஜ் மாதிரியே இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் 120 கிராம் மீல் மேக்கர், 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இதை ஊற்றிடலாம். இது ஒரு 15-20 நிமிஷம் ஊறட்டும், மூடி வச்சிடலாம். மிக்ஸி ஜாரில் 1 டீஸ்பூன் சோம்பு, 4 பல் பூண்டு, பூண்டோட அளவுக்கே இஞ்சி, 1 பச்சை மிளகாய், இது ஆப்ஷனல் தான், 5 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 3 டேபிள் ஸ்பூன் முந்திரி, இது உங்கள் விருப்பம் போல் சேர்த்துக்கலாம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக புதினா இலை, அதே அளவுக்கு மல்லி இலை, 3 கொத்து கருவேப்பிலை. தண்ணி சேர்க்காமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைக்கும் போதே வீடே மணக்கிற அளவுக்கு வாசனையாக இருக்கும். மீல் மேக்கரை 20 நிமிஷம் ஊற விட்டுருந்தோம். இப்போ இதை எடுத்துட்டு இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் புழிஞ்சு நான் பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேன். இதை பாதி பாதியாக மிக்ஸி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சது இந்த மாதிரி இருக்கணும். இதே மாதிரி மீதி பாதியையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறையும் புழிஞ்சு விட்டுறலாம். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த மசாலாவையும் இதில் போட்டுடலாம். நான் இங்கே எண்ணெய் காய வச்சுருக்கேன். இதில் மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயத்தை ஃப்ரை பண்ணும்போது எண்ணெய் பொங்கி வரும், கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். 1 நிமிஷம் இது நல்லா ஃப்ரை ஆகட்டும், அது வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ இதை எடுத்துடலாம். இது கிறிஸ்பியாக இருக்காது. இதை எடுத்த பிறகு 1 நிமிஷம் எண்ணெய் காயட்டும், அதுக்கு பிறகு திருப்பியும் போட்டுக்கலாம். இது ஒரு 30 செகண்ட்லேயே நல்லா பொன்னிறமாக வந்துடும். இந்த அளவுக்கு வந்த பிறகு இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணின வெங்காயம் எந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பொடிச்சு விட்டு உள்ளே போட்டு கலந்து விட்டுறலாம். இது ரொம்ப உதிரியாக இருக்கிறதால எண்ணெயில் உருண்டை பண்ணி போடும்போது பிரிஞ்சு வந்துடும். அதனால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை சேர்த்து பிசைஞ்சிடலாம். கடலை மாவை சேர்த்து பிசைஞ்சிட்டோம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு உருண்டை பிடிக்கணும். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை எண்ணெயில் பொரிச்சிடலாம். நான் ஏற்கனவே எண்ணெய் காய வச்சுருக்கேன். வானலியில் ஊற்றிருக்கிற எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி அளவாக போட்டு பொரிச்சிக்கலாம். போட்ட பிறகு எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி திருப்பி விடணும். இது முழுமையாக வேகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம்தான் பிடிக்கும்.
நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மணக்க மணக்க அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த மீல் மேக்கர் கோலாவை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.